இன்றைக்கி காலேஜ் முடிஞ்ச உடனே ரொம்ப போர் அடிக்குது, எங்கன்னா ஒன்றா போகலான்னு திடீர்னு பிளான் போட்டு எல்லோரும் திடீர்னு வரேன்னு சொல்லிட்டாளுங்க. ஸோ நாங்கள் எங்கே போனோன்னா பீச்சில் ஸ்டார்டிங்கில் இருக்க ஃபஸ்ட்டு ஆரியாஸ் கடைக்கு போயிட்டு அங்கே போய் சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு அப்புறம் சிக்கன் நூடுல்ஸும் வாங்கிட்டு தேவையானதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா சூடாக இருந்தது. ஒருத்தி அதை வச்சு வேறு விளையாடிட்டு இருந்தா, சிக்கன் நூடுல்ஸை காட்டி காட்டி விளையாடிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்த உடனே கடைக்கு பயங்கர கூட்டம். ஸோ நாங்கள் வந்த ராசி என்னவோ கடையிலலாம் பார்த்துட்டு ஆளே இல்லாத பீச்சில் சுற்றி பார்த்துட்டு இவளுங்களும் வீடியோவில் இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லோரும் பீச்சில் போய் விளையாடிட்டு அதுக்கப்புறம் காலெல்லாம் நனைச்சிட்டு லாஸ்ட்டாக பீச்சுக்கு பாய் சொல்லிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான், இன்றைக்கி நாள் சூப்பராக போச்சு.